ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் திடீரென கனமழை பெய்ததால் நீர்வீழ்ச்சி மற்றும் ஆற்றல் நீர்வரத்து அதிகரிப்பு. நீர்வீழ்ச்சியில் குளித்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 150க்கும் மேற்பட்டோர் வெளியேற முடியாமல் தவித்த நிலையில் கயிறு கட்டி ஒருவர் பின் ஒருவராக பத்திரமாக மீட்பு. சென்னை பெருநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் விட்டுவிட்டு மழை பதிவு. திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் சீர்காழியிலும் மிதமான அளவில் மழை பெய்தது. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் NADU தொலைக்காட்சியுடன்.